ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அறுவடை கூடவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன அப்டேட்டும் பார்ப்போம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்ச கும்குவாட், அப்புறம் மினி ஆரஞ்ச், ஸ்ட்ராபெரி, நெய் மிளகாய், அப்புறம் வானம் பார்த்த மிளகாய் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குருவி அப்டேட்டும் பார்க்க போகிறோம். குருவி அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குருவி கூட்டில் வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் ஒன்று நடந்தது. அது என்ன அப்படின்ட்டு சொல்லி நான் குருவி கூட காமிக்கும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் போல் பிளாக் பியூட்டிலேருந்து ஆரம்பிச்சிடுவோம். ரொம்ப சூப்பராகவே நமக்கு பிளாக் பியூட்டி வந்து அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பிளாக் பியூட்டி விதை வேணும் அப்படின்ட்டு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து நிறைய வீடியோஸில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்து விதை பகிர்வை பற்றி ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேன். இப்போ தான் நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விதை வந்து பகிர்ந்தோம். விதை வந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டு ஒரு 2-3 மாதம் இருக்குன்ட்டு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா விதை பகிர்வை பற்றி ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேன். பிளாக் பியூட்டி பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வரிக்கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். வரிக்கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும்தான் இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வரிக்கத்திரிக்காய் வந்து ஒரு 3-4 பிளான்ட் வந்து வச்சு விட்டுருக்கோம். ஏன்னா ஒரு பிளான்ட்டு தான் வந்து இருக்கிறனால இந்த வரிக்கத்திரிக்காய் தான் இப்போ ஒரு 3-4 வச்சுருக்கோம். சாம்பாரில் போடுறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கல் மாதிரி கரையாமல் இருக்கும், அதனால் வச்சு விட்டுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை கத்திரிக்காயையும் பார்த்திங்கன்னா விதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதை பற்றி நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். இந்த வெள்ளை கத்திரிக்காய் விதையை பற்றி நான் அடுத்த வீடியோலேயே சொல்கிறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கலரான கத்திரிக்காய் வந்து இருக்குது இல்லைங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணிக்குவோம். வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், அப்புறம் பிளாக் பியூட்டி, அப்புறம் வரி கத்திரிக்காய், இந்த மாதிரி 4 விதமான கத்திரிக்காய் வந்து இருக்குது. கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. இன்னும் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசை தான். சரி இதுவே போதும் அப்படின்ட்டு சொல்லி இந்த சீசனுக்கு வந்து இப்படியே விட்டுட்டோம். அடுத்த சீசனுக்கு வந்து நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கலாம் இன்னும் டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் எல்லாம். இந்த பாருங்கள், இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. பச்சை கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 3 பிளான்ட் வந்து இருக்குது. 3 பிளான்ட்டே பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வெள்ளை கத்திரிக்காய் செடியில் வந்து காய் நிறைய இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். இந்த செடியில் தான் பார்த்திங்கன்னா போன தடவை வந்து நம்ம நிறைய காய் வந்து அறுவடை பண்ணணும். வெள்ளை கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குதுங்க, நல்லா அருமையாக காய்க்குது. ஆனால் இதோட தோல் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்காதுங்க, கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிளாக் பியூட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த காய் பார்த்திங்கன்னா நல்லா தோல் கூட அப்படியே சாஃப்டாக இருக்கும் நம்ம கடித்து சாப்பிடும்போது. ஆனால் இது தோல் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம தக்காளி தோலுலாம் நம்ம சமைக்கும் போது அப்படியே சுருண்டு வரும் பார்த்திங்களா, தாளிக்கும் போது அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் தோலும் இருக்கும். உங்களுக்கு கேட்குதுங்களா? பின்னாடி பாருங்கள், குருவி வந்து கத்திக்கிட்டே இருக்குது. நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்துட்டோம்னாலே அந்த குருவி குஞ்சுகளை வந்து நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோ அப்படின்ட்டு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கும். நாங்கள் கீழே இறங்கி போகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. கத்திரிக்காய் செடி வந்து இப்போ ஒரு 4 செடி கிட்ட புதுசாக வச்சு விட்டுருக்கோங்க. அந்த செடியை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்க செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாகிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள், பிளாக் பியூட்டி, வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், ஒரு பிளேட்டு நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே இன்றைக்கி ஒரு பிளாக் பியூட்டி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். கீழே பாருங்கள், ஒரு காய் வந்து நல்ல பெருசாக இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து விதைக்காக நான் விட்டுட்டேன். கொஞ்சம் காய் வந்து இது நல்லா திரட்சியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் விதைக்கு வந்து இதை விட்டுட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா அப்டேட்டு தான், இது வந்து வரி கத்திரிக்காய் நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பாருங்கள், ஒரு பிஞ்சு கூட போட்டிருக்கு. பழைய செடிகள் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளையில் வந்து ஒரு 2-3 செடிகள் வந்து காய்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால் ஒரு 4 செடி வந்து வச்சு விட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா முதல் பூவே பார்த்திங்கன்னா காயாக மாறிடுச்சு. பூ வந்து இதில் உதிரவே இல்லை. இப்போ கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறனால பூக்கள் வந்து உதிராது, எல்லாமே காயாக மாறிடும். கொஞ்சம் வெயில் காலத்தில் தான் அதிக பூக்கள் வந்து உதிர்ந்து போயிடும். அடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா பீர்க்கங்காயை வந்து அறுவடை பண்ணிக்குவோம். இன்றைக்கி பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, ஒரு 2 காய் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளாக கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிச்சுது இல்லைங்களா, அந்த வெயிலில் பார்த்திங்கன்னா கொடிகளெல்லாம் அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 4 நாளாக கிளைமேட் வந்து மழை பெய்கிறனால கொஞ்சம் அப்படியே பார்த்திங்கன்னா தளிர் பிடிச்சி புது தளிர்கள்லாம் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாகற்காய், வெள்ளை பாகற்காய் இருக்குது, ஒரு 3 காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். வெள்ளை பாகற்காயில் இப்போ நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. பாகற்காய் கூடவே பார்த்திங்கன்னா புடலங்காய் ஒன்று இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். இன்றைக்கி புடலங்காய் பார்த்திங்கன்னா 1 தான் இருக்குது. அடுத்த அறுவடைக்கு புடலங்காய் வந்து நிறைய வருங்க. இப்போ கொடிகள் எல்லாம் புதுசாக தளிர் வந்து நிறைய பூ எடுத்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. செரி டொமோட்டோவில் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா சூப்பராகவே வந்து காய்கள் வந்து இது காய்ச்சிருக்கு, நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள்.
ஒவ்வொரு கொத்துலேயும் பார்த்திங்கன்னா 4 காய் 5 காய் 6 காய் இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. ஒரு 4 செரி டொமேட்டோ வந்து வச்சு விட்டுருக்கோம். எல்லாமே வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பித்தாச்சு. போன தடவை போட்டிருந்தப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து விதை கேட்டிருந்தீங்க. இதில் விதை வந்து சேகரிக்கவே முடியலைங்க. ரொம்ப காய் வந்து குட்டி குட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதில் விதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. விதை வந்து சேரவே மாட்டேங்குது. எவ்வளவு விதை வந்து நம்ம எல்லா பழத்தையும் எடுத்தாலும் விதை வந்து சேரவே இல்லை. சரி, கொஞ்சம் விதை எடுத்து நம்ம எவ்வளோ பேருக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறது அப்படின்ட்டு சொல்லி தான் போன வருஷம் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 4 பிளான்ட் இருக்குது. 4 பிளான்ட்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு விதை வந்து சேகரிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் விதை வந்து நான் சேகரித்தேன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்காக வச்ச நம்ம தக்காளி செடியில் வந்து முதல்ல அறுவடை பண்ணுறோம். செரி டொமேட்டோ தான் முதல்ல வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி எல்லாம் போட்டு விட்டுருக்கோம். அதெல்லாம் நாற்றுகள் வந்து வளர்ந்துருச்சு, எடுத்து நட்டு விடணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 5 செரி டொமேட்டோ வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். நிறைய அறுவடை பண்ணுறப்ப தான் வந்து விதை அதில் சேகரிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். புதுச்செடியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காய் வந்து ஒரு 2-3 காய் தான் இருக்குது. நேற்றுக்கு தான் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 4 காய் பறிச்சுட்டு போனேன். இன்றைக்கி வந்து 2 தான் இருக்குது. அப்புறம் பழைய செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெண்டைக்காய் இருக்குது. நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். பருமன் வெண்டை பார்க்கும்போதே பாருங்கள் அப்படியே நல்லா குண்டாக இருக்குது பார்த்திங்களா. இதுதான் போட்டு விடணும் இன்னும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெண்டைக்காய் தான் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம குருவி அப்டேட்டை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். குருவிகள் எல்லாம் இப்போ ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குதுங்க. உள்ளே பாருங்கள் கத்திக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அதை இலை வந்து அசைஞ்ச உடனே தாய்க்குருவி வந்து சாப்பாடு கொடுக்குது அப்படின்ட்டு நினச்சி வாயை வந்து திறக்குது. அந்த தாய்க்குருவி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே இருக்க புழுக்களை வந்து பிடிச்சி இந்த குருவிகளுக்கு வந்து சாப்பாடாக கொடுக்கும். இந்த குஞ்சிகள் வந்து வளர வளர அந்த கூடு வந்து தாங்க மாட்டேங்குது. ஏன்னா குஞ்சிகள் வளரும் போது வெயிட் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, கூடு வந்து அப்படியே கீழே சாயுது. அதனால தான் கீழே வந்து இந்த வலை வந்து கட்டி விட்டுருக்கோம், அந்த கூட்டை வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்ன விஷயம் நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 4 நாளைக்கு முன்னாடி வந்து அந்த குருவி கூட்டுலேருந்து ஒரு குஞ்சு மட்டும் பார்த்திங்கன்னா கீழே விழுந்து இருந்ததுங்க. அந்த குஞ்சுகள் வளர வளர அந்த குருவி கூடு வந்து தாங்கலை, வெயிட்டாக இருக்கவும் கீழே அந்த க்ரோ பேக்கில் வந்து ஒரே ஒரு குஞ்சு மட்டும் விழுந்து இருந்தது. நல்ல வேலையாக எதுவும் ஆகலை. அதுக்கு நாங்கள் எடுத்து உடனே உள்ளே விட்டுட்டோம். உள்ளே விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம், நல்லாவே இருந்தது. எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் இவங்கெல்லாம் பறந்து போயிடுவாங்க. அது வரைக்கும் இதை வந்து காப்பாற்றி விடணும் அப்படின்ட்டு சொல்லி தான் அடியில் வந்து நிழல் வலை வந்து கட்டி விட்டுருக்கோம். இப்போ வந்து அந்த கூடு வந்து அந்த நிழல் வலை மேலே தாங்கி இருக்கிறனால கூடும் சாயாது, குருவிகளுக்கும் எதுவும் ஆகாது. அடுத்து வந்து நம்ம அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இன்றைக்கி அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா நூல்கோல் தான் அறுவடை பண்ண போகிறோம். நூல்கோல் வந்து கிட்டத்தட்ட அறுவடை வந்து முடிய போகுது. இன்றைக்கி வந்து ஒரு 3 நூல்கோல் வந்து அறுவடை பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்புறம் மிச்சம் இருக்க நூல்கோல் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் முத்துனதுக்கப்புறம் வந்து பறிச்சுக்கலாம். இந்த நூல்கோல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லா சீசன்லையுமே வளர்க்கலாங்க. என்ன ஒன்று, அந்த ஏப்ரல் மே மாதத்தில் மட்டும் வந்து கொஞ்சம் வெயிலில் வந்து நூல்கோல் வளராது. மற்றபடி எல்லா மாதத்துலேயுமே வந்து நம்ம நூல்கோல் வந்து தாராளமாக வளர்க்கலாம். இப்போ கூட வந்து நீங்கள் நூல்கோல் வந்து வளர்க்கணும் அப்படின்ட்டு நினச்சா நூல்கோல் வந்து போட்டு விடுங்க, நல்லா சூப்பராகவே வளரும். இதெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இதெல்லாம் அடுத்த அறுவடைக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். நூல்கோல் அறுவடை முடிய போகிற நேரத்தில் நமக்கு கரெக்டாக வந்து முள்ளங்கி வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும். நான் ஏற்கனவே இந்த முள்ளங்கி வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். சின்னதாக இருக்கும்போது முள்ளங்கி கூட பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முள்ளங்கி விதை போட்டு 2 இலையாக இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ பாருங்கள் நல்லா ஜம்முன்னு எல்லாம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நாளையில் நமக்கு அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா நெய் மிளகாய் அப்டேட்டு தாங்க. நெய் மிளகாய் கூட நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு செடி ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு செடியில் மட்டும் கொஞ்சம் இலை சுருட்டல் வந்து இருக்குது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா இலை சுருட்டல் வந்து இருக்குது. பூக்கள் கூட இப்போ வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பூக்கள் வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி தொட்டோனையே பாருங்கள் உதிர்ந்துடுது. கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லை. கொஞ்சம் லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாம் கொடுத்தோம்னா பூக்கள் வந்து நிற்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால மண் வந்து ரொம்ப ஈரமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. மண் ஈரமாக இருக்கும்போது நம்ம தொடர்ந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வேறு கொடுத்தோம்னா மண் ரொம்ப சொதன்னு ஆகிடும். மண் வந்து அதிகப்படியான ஈரப்பதம் வந்து இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா இன்னும் நிறைய இலை சுருட்டல் வந்துடும். அதனால தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட வந்து கொடுக்காமல் இருக்கும். மண் வந்து காயிறப்ப தான் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் வந்து கொடுக்கணும். எப்படியாவது கொஞ்சமாவது இதை காய்க்க வச்சு கொஞ்சம் விதை வந்து சேகரிக்கணுன்ட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி காய்க்குதுன்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மினி ஆரஞ்சு அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்ச மினி ஆரஞ்சில் ரொம்ப சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்குது. இதில் காய் கூட இருக்குது பாருங்கள். நான் வாங்கிட்டு வரும்போது இந்த பூக்கள் எல்லாம் இல்லை. இப்போ தான் வந்து பூக்கள் எடுத்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. இதில் பாருங்கள் இன்னும் கூட பூக்கள் இருக்குது. ஆனால் நான் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் குட்டி குட்டியாக காய் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற காயெல்லாம் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வச்ச காய்.
மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த சிட்ரஸ் வகை பிளான்ட் எல்லாமே ரொம்ப அருமையாகவே வளருதுங்க. ஒரு 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் நாங்கள் எல்லாம் வச்சு விட்டுருக்கோம். அடுத்து வந்து நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா கும்குவாட். இதுவும் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பழுத்ததுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் கிரேப்ஸ் சைஸு தாங்க வரும். அந்த பச்சை கலர் கிரேப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சைஸு தான் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த காய் பெருசாகாது, அந்த சைஸ்லேயே வந்து பழுத்துடும். இந்த கும்குவாட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாதுளை இருந்தது, அதையும் பார்த்துருவோம். இது பாருங்கள், இங்கே ஒரு காய், இது பாருங்கள் 2, உள்ளே 1 3, இங்கே 1 4, மேலே 2 இருக்குது, 6 காய் ஆச்சு. இன்னும் ஒன்று கூட இருந்தது. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 7 காய் வந்து இருக்குது. இன்னும் நிறைய பூக்கள் கூட வச்சுது. ஆனால் நான் எல்லாத்தையும் இனிக்கி விட்டுட்டேன். ஏன்னா இந்த பிளான்ட்டில் வந்து இந்த காய் விட்டால் போதும். இதுக்கு மேலே காய் வந்து நம்ம நிறைய விட்டோம்னா எல்லா காயும் சத்தை பகிர்ந்து எடுக்கும்போது காய் வந்து ரொம்ப பெருசாக வராது, குட்டி குட்டியாக தான் இருக்கும். இந்த காயெல்லாம் நல்லா பெருசாகி பழுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா வர்ற பூக்களை வந்து நம்ம விட்டுக்கலாம். இந்த மாதுளை பிளான்ட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு வானம் பார்த்த மிளகாய் வந்து நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதுளை பிளான்ட்டில் இருக்க பாட்டில் பார்த்திங்கன்னா இந்த வானம் பார்த்த மிளகாய் விதையை வந்து தூவி விட்டோம். அதில் ஒரு 2 விதை முளைச்சி ஒரு 2 செடி வந்தது. ஒரு செடியை எடுத்து வேறு பேக்கில் வந்து நட்டு விட்டோம். அது பார்த்திங்கன்னா இலை சுருட்டல் வந்துருச்சு. இந்த ஒரு செடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இதோட காயும் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு சும்மா அட்ராக்ஷனாக இருக்குங்க. அந்த காயோட கலர் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்கும். பழுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து சிகப்பு நிறமாக இருக்கும். காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு காரமாக இருக்குங்க. ஆனால் என்ன ஒன்று, இந்த மிளகாயை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இலை சுருட்டல் வந்துடுது. இது ஏதோ தப்பிச்சு நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ராபெரி அப்டேட்டையும் பார்த்துடுவோம். ஸ்ட்ராபெரி வந்து 4 பிளான்ட்டும் ரொம்ப அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம 3 பிளான்ட் வந்து நம்மளே உருவாக்கணும். இந்த ஒரு பிளான்ட் வந்து பழைய பிளான்ட்டு. இதில் வந்து இப்போ பூக்கள் வைக்கிற ஸ்டேஜ். நான் பூக்கள் வருதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கவும் செடியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 4 பிளான்ட்டு தான் வச்சுருக்கோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சின்ன அப்டேட்டும் பார்த்தாச்சு, அறுவடையும் பண்ணியாச்சு. என்னென்ன காய்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஹார்வெஸ்ட். முதல்ல பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய், அடுத்து பச்சை கத்திரிக்காய், பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா செரி டொமோட்டோ, அப்புறம் பிளாக் பியூட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நூல்கோல் வந்து ஒரு 3 நூல்கோல் அறுவடை பண்ணியிருக்கோம். அதோட கீரையும் வந்து சமைக்கலான்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2 பீர்க்கங்காய், அப்புறம் 3 பாகற்காய், அப்புறம் ஒரே ஒரு புடலங்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல பச்சை கலர், வெள்ளை கலர், சிகப்பு கலர், கருப்பு கலர், இந்த மாதிரி கலராக இருக்குது. ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஹாப்பி கார்டனிங்.